ஹாய் கைஸ், அமுதா மர்சி சதீஷ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, புதுசாக இந்த எலக்ட்ரிக் வண்டியை நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த எலக்ட்ரிக் வண்டியை பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வேணால் என்கிட்ட சொல்லுங்கள், நான் போஸ்ட் பண்ணுறேன். எவ்வளோ கிலோமீட்டர் ரேஞ்ச் கொடுக்குது, இதோட சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி, இந்த வண்டி வாங்கலாமா வேணாமா, எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வேணும்னா எனக்கு ஆக்சுவலாக சொல்லுங்கள். ஆக்சுவலாக கிலோமீட்டரோடு பார்த்தீங்க ஓகேங்களா. இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வேணும்னா எனக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் சொல்கிறேன். ஏன்னா நான் ஷாப் பர்பஸுக்கு தான் வாங்கினேன், ஷாப் பர்பஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் என்னால் முடிஞ்ச வரையும் நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். சரிங்களா. தேங்க்யூ காய்ஸ்.